ஹாய் ஹலோ, வெல்கம் டு அகல்யாஸ் கிச்சன். நான் பாருங்கள் தோட்டத்தில் புதினா வச்சுருக்கேன். புதினாவை பறித்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது எதுக்குன்ட்டு நான் சொல்கிறேன். புதினா, அப்புறம் கொய்யா இலை, கொய்யா வச்சுருக்கேன். கொய்யா இலை வந்து ஒரு 3 இலை, கொய்யா இலை பறிச்சுருக்கோம் பாருங்கள். இது ரொம்ப வேணாம், சும்மா ஒரு 4 இலை. நான் எல்லாமே தோட்டத்துலேயே எல்லா செடியும் வச்சுருக்கேன். அடுத்தது கற்பூரவல்லி பறிச்சிருக்கேன். அடுத்தது தூதுவளை, ஆல்ரெடி நான் பறித்து வச்சுருக்கேன். தூதுவளை, கற்பூரவல்லி, கொய்யா இலை, துளசி, தூதுவளை. துளசி கூட இங்கே இருக்குது பாருங்கள். இது எதுக்குன்னா, இன்றைக்கி வந்து நம்ம ஒரு கொரோனா கஷாயம் போட போகிறோம். கொரோனா கஷாயம்னா கொரோனா நினச்சிக்காதீங்க. இந்த கொரோனா டைத்தில் இந்த மாதிரி கஷாயம் வச்சு குடிச்சு தான் நாங்கள் கொரோனாவிலேருந்து எங்களை சேஃப்கார்ட் பண்ணிக்கணும். ஒரு நாள் வந்து கபசுர குடிநீர்னா, ஒரு நாள் இந்த கஷாயம். இது வந்து கொரோனா இருந்தால் மட்டும் இல்லை, இல்லாதவங்க கூட குடித்தா ரொம்ப நல்லது. சளி, அஜீரண கோளாறு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. நான் இது எப்படி வைக்கிறதுன்ட்டு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இதெல்லாம் நீங்கள் வீட்டில் வளர்த்தா நான் ரொம்ப நல்லது. குழந்தைங்க இருக்கிற வீட்டுக்கு டக்குன்ட்டு குழந்தைங்களுக்கு இதெல்லாம் அடிக்கடி யூஸ் ஆகும். நம்ம மெடிசனாக போகிறத விட இந்த மாதிரி கை வைத்தியம் தான் ரொம்ப நல்லது. இது கூட நான் கஷாயத்துக்கு இன்னும் என்ன நல்லா வைக்கிறேன்றது சொல்கிறேன். நீங்கள் அது மாதிரி வச்சு போட்டு பாருங்கள். இப்போ இது வரைக்கும் இலை வரைக்கும் நான் பறிச்சிருக்கேன். இப்போ நான் என்னென்ன வச்சு கஷாயம் வைக்கணுன்றது காமிக்கிறேன். வெத்தலையும் வச்சுருக்கோம் பாருங்கள். வெத்தலையும் பறிச்சிக்கலாம் கஷாயத்துக்கு. நான் ஏற்கனவே வீட்டில் சாமி கும்பிட்டு வச்ச வெத்தலை 4 இருக்குது. அது கூட இந்த ஒரு வெத்தலையும் பறிச்சிக்கிறேன் பாருங்கள். துளசி, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 3 பல்லு பூண்டு, இது வந்து தூதுவளை, அப்புறம் கற்பூரவல்லி, கொய்யா இலை, வெத்தலை, கொஞ்சம் புதினா. இவ்வளோ புதினா வைக்க போகிறதில்ல. இதில் வந்து கொஞ்சம் இந்த அளவுக்கு புதினா வச்சுக்கலாம். புதினா, ஒரு லெமனு. ஒரு லெமன் வந்து நம்ம எவ்வளோ தேவையோ அதை புழிஞ்சிக்கலாம். லெமன் புழியணும் இதில். நான் இது வந்து சீரகம், 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஓமம். இப்போ வந்து இது எல்லாத்தையும், இந்த இலை எல்லாத்தையும் நல்லா அலசிட்டு, இதில் இருக்க இலை எல்லாத்தையும் நல்லா அலசிட்டு 2-3 தண்ணியில் அலசிடுவேன். அலசிட்டு இதை வந்து இந்த சின்ன உரல் இருக்குது பாருங்கள், அதில் இடிச்சிட்டு சும்மா எல்லாத்தையும் தட்டி நம்ம போட்டு கஷாயம் வைக்க போகிறோம். இதெல்லாம் அலசிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், எடுத்து வச்ச இலையெல்லாம் நல்லா 2-3 தண்ணியில், இது 3வது தண்ணி, நல்லா அலசிடணும். கற்பூரவல்லி, தூதுவளை, புதினா, வெத்தலை, கொய்யா இலை, துளசி எல்லாத்தையும் நான் நல்லா அலசிட்டேன். அலசி இப்போ வந்து நம்ம உரலில் போட்டு இடிச்சிக்கலாம். இலையெல்லாம் நல்லா அலசிட்டோம். இப்போ பாருங்கள், நான் தண்ணி கஷாயத்துக்கு வச்சுருக்கேன். இதில் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு நான் சொல்ல மறந்துட்டேன், இதில் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி. இந்த ஸ்பூனில் வந்து நான் ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். போட்டு இப்போ நம்ம இந்த உரலில் வந்து 1 பை 1 போட்டு இடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நான் இஞ்சியை போட்டுக்கிறேன். அப்புறம் 3 பல்லு பூண்டு வச்சுருக்கலாம், அதையும் போட்டுக்கிறேன். ரொம்ப இது பண்ணணுன்ட்டு இல்லை, நம்ம ஜஸ்ட்டு மேஷ் பண்ணால் போதும். அடுத்தது மிளகு, இந்த 1 ஸ்பூன் மிளகு எடுத்துக்கிறேன், அது போட்டுக்கிறேன். மிளகு போட்டாச்சு. அடுத்தது இந்த 1 ஸ்பூன் சீரகத்தையும் போட்டுக்கிறேன். அப்புறம் இந்த நம்ம எடுத்து வச்சுருக்க 1/2 ஸ்பூன் ஓமத்தை வந்து நம்ம டைரெக்டாக இந்த தண்ணியிலே போட்டுடலாம். இது வந்து நான் ஒரு 5-6 பேருக்கு வைக்கிறேன் இந்த கஷாயம். தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் இடித்து போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் லாஸ்ட்டாக இலையெல்லாம் இடித்த பிறகு கொஞ்சம் தண்ணி இந்த
உரலை கழுவி ஊற்ற வேண்டியது இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், ஆல்ரெடி நான் இதெல்லாம் போட்டு சீரகம், மிளகு, ஓமம் இல்லை, சீரகம், மிளகு, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா இடித்து வச்சுருக்கேன். இதிலே நம்ம வந்து இந்த இலைங்களை ஒன்று சேர்த்துக்கலாம். சேர்த்து இதிலே போட்டு இடிக்க வேண்டியது தான். இடிச்சிட்டு அப்படியே எடுத்து இந்த தண்ணியில் போட போகிறேன். நான் இடிக்கிறேன். நம்ம வந்து இந்த வெத்தலை, அந்த கொய்யா இலை இதெல்லாம் வந்து பிச்சு போட்டுக்கலாம். 2 பிச்சு போட்டுக்கலாம். இல்லை அப்படியே கிழிச்சிட்டு கூட போடலாம். ஏன்னா இது வந்து உரலில் போட்டு நீங்கள் அப்படியே நசுக்குனிங்கன்னா நல்லா இதுவாகாது. இது அதேமாதிரி இதெல்லாம் கூட பிச்சு போட்டுக்கலாம். பிச்சு போட்டு இடிக்கணும். இடிச்சிட்டு அப்புறம் இந்த தண்ணியில் கலந்துப்போம். இங்கே பாருங்கள் எப்படி நல்லா இடிச்சிருக்கேன். இலையெல்லாம் நல்லா இதுவாகிடுச்சு பாருங்கள். இது மாதிரி இடிச்சிட்டு இதை எடுத்து நம்ம இந்த தண்ணியில் கலந்துக்கலாம். அப்புறம் இதுக்கு வந்து கொஞ்சம் உப்பு கூட போட்டுக்கணும். ஏன்னா உங்களுக்கு வந்து அப்போ தான் ரசம் மாதிரி கஷாயம் மாதிரி இல்லாமல் இது வந்து நம்ம ரசம் குடித்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு சிம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடணும். நம்ம இந்த உரலை கூட இது பண்ணி ஊற்றிட்டோம். அவ்வளோதான். இதில் வந்து கொஞ்சோண்டு நான் உப்பு போட போகிறேன். சும்மா ஒரு 1/4 ஸ்பூன். ஏன்னா நம்ம லெமன் புழிய போகிறோம். அந்த புளிப்பு ரொம்ப இதுவாக இருக்கும். அதனால் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரசம் எஃபெக்ட் இருக்கும். சின்ன பசங்க கூட இது கஷாயமாக நினைக்க மாட்டாங்க. ரசம் குடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வச்சு பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது நாங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த மாதிரி கஷாயம் வச்சு குடிப்போம். இப்போ நீங்கள் இது குடிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. கபசுர குடிநீர் இதெல்லாம் குடித்து எல்லோரும் உடம்பை பாதுகாத்துக்குங்க. இப்போ கொரோனா எக்ஸ்ட்ரா ஆயின்னு வருது. இது கொதித்த உடனே நான் லெமன் புழிஞ்சு வடிகட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். கொதிக்கட்டும். இது அப்படியே இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சிச்சு. ஒரு 10 நிமிஷம் சிம்லேயே வச்சு கொதிச்சிச்சு. இப்போ நம்ம வந்து லெமனை புழிஞ்சு விட்டுடலாம். இதில் நான் வந்து ஒரு சின்ன லெமன் புழிகிறேன். இது கொதித்த பிறகு, லெமன் புழிஞ்ச பிறகு கொதிக்கக்கூடாது. அதனால் ஆஃப் பண்ணிடலாம். இதில் இருக்க அந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு புழிஞ்சிட்டோம். இது அவள் தான் வடிகட்டிட்டு அப்படியே கொஞ்சம் ஆறட்டு குடிக்கலாம். அப்படியே சூடாக குடிச்சிங்கன்னா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதில் வடிகட்டிக்கலாம். இதுதான் கஷாயம். கஷாயம்ல ரசம் மாதிரி இருக்கும். நீங்கள் வச்சு பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லது. வச்சு பார்த்துட்டு இது குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீப் சப்போர்ட்டிங். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.